வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த மிக்ஸி எவ்வளோ இரைச்சலாக இருக்குது அப்படின்னு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இதில் உள்ள புஷ்ஷு நமக்கு ப்ராப்ளம் ஆகிட்டு, அதனால் அது சாஃப்ட் கடகடன்னு ஆடுது. ஸோ இந்த மாதிரி இரைச்சல் வருது. ஸோ நம்ம இந்த புஷ்ஷை தான் இப்போ நம்ம மாற்ற போகிறோம். அதுக்கு இந்த மிக்ஸியை இப்போ நம்ம பிரிக்கணும். அதுக்கு இந்த கப்ளர் மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த கப்ளரை கழட்டிட்டு கீழே ஸ்க்ரூ இருக்கும், எல்லாத்தையும் கழட்டணும் அப்படின்னா மிக்ஸியை பிரிச்சிடலாம். ஸோ வாங்க இப்போ இந்த ப்ராப்ளத்தை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பாருங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மொபைல் சர்வீஸ், ஆம்பிளிஃபையர் சர்வீஸ், ஹோம் அப்ளையன்ஸ் சர்வீஸ் எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதுபோக எனக்கு தெரிஞ்ச யூஸ்ஃபுல் டிப்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். மறக்காமல் எல்லா வீடியோ பாருங்கள், லைக் பண்ணி பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு பார்க்குற வீடியோ கொஞ்சம் தெரியப்படுத்துங்க. அப்படின்னா தான் நம்ம சேனல் கொஞ்சம் க்ரோத்தாக இருக்கும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஹோம் அப்ளையன்ஸில் ஒவ்வொன்றா போட்டுட்ருக்கோம். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், ஒவ்வொரு சர்வீஸையும் நீங்கள் கற்றுக்கலாம். மொபைல் சர்வீஸில் நிறையா வீடியோ போட்டாச்சு, அதையும் போய் பார்த்து நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆம்பிளிஃபையரில் இருக்கிற ஸ்பேரு எல்லாத்தையும் ரிவ்யூ, அதோட டெஸ்ட் வீடியோ, அதை வச்சு எப்படி ஆம்பிளிஃபையர் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ அதையும் கொஞ்சம் மறக்காமல் பார்த்து எல்லா வீடியோவுக்கும் லைக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இதை பற்றியான சொல்லி நம்ம சேனலில் தெரியப்படுத்துங்க. ஸோ இப்போ இதில் ஓவர்லோடு சுவிட்சில் இருக்க கனெக்ஷன் எடுத்துடலாம். எடுத்துட்டோம் அப்படின்னா உள்ளே பார்த்தீங்க அப்படின்னாலும் உள்ளே ஸ்க்ரூ இருக்கும். அந்த ஸ்க்ரூவை கழட்டினா தான் மேலே உள்ள டாப் நமக்கு வெளியில் வரும். ஸோ நம்ம ஓவர்லோடு சுவிட்சில் இருக்கிற கனெக்ஷன் எடுத்துட்டோம் அப்படின்னாலும் உள்ள கண்ட்ரோல் இருக்கும், அதில் உள்ள கனெக்ஷன் எடுத்தால் தான் நம்ம மோட்டரை சரியாக டேமேஜ் இல்லாமல் மோட்டரை நம்ம கழட்ட முடியும். பாருங்கள், இதுதான் அந்த 1 2 3 கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மிக்சியில் கண்ட்ரோல் பண்ணோம்ல, ஒரு ஸ்பீடு, 2வது ஸ்பீடு, 3வது ஸ்பீடுன்னு, அதில் உள்ள கண்ட்ரோல் எல்லாமே அந்த சைடில் தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம மோட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா 4 ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க மேலே உள்ள டாப்புக்கு. ஸோ அந்த 4 ஸ்க்ரூவை கழட்டினா தான் நமக்கு மோட்ரு தனியாக வரும், மேலே உள்ள டாப்பும் தனியாக வரும். இப்போ நம்ம கண்ட்ரோலில் இருக்கிற அந்த லைன் எல்லாத்தையும் எடுத்துடலாம். அப்படின்னா தான் மோட்ரு எடுக்கும்போது இந்த ஒயரில் எதுவும் டேமேஜ் இல்லாமல் இருக்கும். மிக்ஸி ஜாரில் என்னென்ன இருக்குது, அந்த மிக்ஸி ஜாரில் எப்படிலாம் கம்ப்ளைண்ட் வரும், அதை எப்படிலாம் ரெடி பண்ணலாங்கிறத நம்ம போட்டிருக்கோம் வீடியோவில். அதோடய லிங்க் கூட கீழே கொடுக்குறேன், மறக்காமல் அதை போய் செக் பண்ணி பாருங்கள். அப்போது மிக்ஸி ஜாரில் உள்ளதை நீங்கள் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம மிக்ஸி பார்த்துட்ருக்கோம். சீலிங் ஃபேனை பற்றியும் போட்டிருக்கோம். மொபைல் சர்வீஸ், ஆம்பிளிஃபையர் சர்வீஸ் எல்லாரோட லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் மறக்காமல் ஒவ்வொன்றா செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம உள்ளே இருக்க 4 ஸ்க்ரூவையும் கழட்டிட்டோம் அப்படின்னா மோட்ரு தனியாக வந்துடும். வாங்க இப்போ தனியாக மோட்டரை எடுத்துடலாம். டாப் நமக்கு தனியாக வந்துட்டு உள்ளே இருக்க ஸ்க்ரூவை எல்லாத்தையும் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. கீழே கொஞ்சம் ஸ்க்ரூ எடுத்திருக்கோம், மேலே 4 ஸ்க்ரூ எடுத்திருக்கோம். ஸோ இப்போ நம்ம மோட்டரை தனியாக எடுத்தாச்சு. பாருங்கள், இதுதான் சாஃப்ட்டு. இந்த சாஃப்ட் இப்போ எப்படி ஆடுது அப்படின்னு பாருங்கள். இவ்வளோ ஆட்டம் இருக்கிறதுனால தான் நமக்கு மிக்ஸி அந்தளவுக்கு கொஞ்சம் இறையிற மாதிரி இருக்குது. ஸோ உள்ளே இருக்க புஷ்ஷை நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ஆட்டம் இருக்காது, சவுண்டும் அந்தளவுக்கு நாய்ஸாக இருக்காது. இது கார்பன் ப்ரெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் பத்திரமா தனியாக எடுத்து வச்சுருங்க. அப்போ தான் நம்ம இந்த மோட்டரை பிரிக்கும் போது கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா இதில் டேமேஜ் ஆயிரும். ஸோ கார்பன் ப்ரெஸ்ஸை கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணும்போதும் கரெக்டாக அதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தான் மோட்டரை நம்ம மிக்ஸியோட கனெக்ட் பண்ணுவோம். இதில் பாருங்கள் 2 ஸ்க்ரூ இருக்கும், அது ரொம்ப நீளமாக இருக்கும். கழட்ட கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ரொம்ப நீளமாக இருக்கும். ஸோ அதை ப்ராப்பராக கரெக்டாக எடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மோட்டரை கழட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதான் பால் ட்ரெஸ்ஸு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம சர்வீஸ் பண்ணிட்டு கரெக்டாக அதோட இடத்துல நம்ம ப்ளேஸ் பண்ணணும். அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. பாருங்கள், இதுதான் புஷ்ஷு. நம்ம இந்த புஷ்ஷை தான் எடுத்துகிட்டு வேறு புஷ்ஷு நம்ம அங்கே ப்ளேஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க, அதுக்கு முன்னாடி இந்த சாஃப்ட்டில் இருக்க அந்த டஸ்ட்டு எல்லாத்தையும், க்ரீஸ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம்.
க்ளீன் பண்ணிட்டு நம்ம புதுசாக லூப்ரிகண்ட் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணாலுமே நமக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், இரைச்சல் வந்து அந்தளவுக்கு இருக்காது. ஸோ இப்போ வாங்க நம்ம அந்த புஷ்ஷை எடுத்துடலாம். புஷ்ஷு எடுக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும். ஏன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்கும். டைட்டாக பிடிச்சா தான் நமக்கு சாஃப்ட்டு ஆடாமல் அங்கே இங்கேயும் ஆடாமல் இருக்கும். ஸோ அதனால் சைடில் இருக்க எதையும் டேமேஜ் பண்ணிடாமல் அதை எடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக எப்படி எடுக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் எப்படி நம்ம இந்த புஷ் எடுத்தோமோ சேம் மெத்தடு தான், அதே மாதிரி தான் அடித்து எடுக்கும். அதே மாதிரி சுற்றி இருக்க எந்த இடத்துக்கும் டேமேஜ் ஆகாமல் நம்ம எடுத்துடணும். அப்போ தான் அடுத்த புஷ் வைக்கும்போது கரெக்டாக அது ப்ளேஸ் ஆகும், ஷாஃப்ட்டும் கரெக்டாக ஃபிட் ஆகும். இதை புஷ்ஷை சேம் சைஸில் தான் நம்ம இன்னொரு புஷ்ஷை எடுத்து வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் அந்த புஷ்ஷை காட்டி கொண்டு போனாலும் சரி, இல்லை சாஃப்டாக கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கேற்றாப்புல புஷ்ஷு வந்து நம்ம கொடுத்துருவாங்க. அதே மாதிரி அந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணிட வேண்டியதான். வாங்க இப்போ அதை ப்ளேஸ் பண்ணிடலாம். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாகவே பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நம்ம சாஃப்ட் வந்து அதுதான் ஆடாமல் அசையாமல் பிடிக்க வைப்போகுது. ஸோ அது கொஞ்சம் கரெக்டாக இருந்தால் தான் சாஃப்ட்டும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இல்லைனா அந்த இரைச்சல் ப்ராப்ளம் இருந்துகிட்டே தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக அந்த இடத்துல புஷ்ஷை ப்ளேஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் புஷ்ஷை அதோட இடத்துல நம்ம ப்ளேஸ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ எப்படி இருக்குது, ரொட்டேஷன்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு நம்ம மோட்டரை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் இப்போ ரொட்டேஷன் கரெக்டாக இருக்குது, சாஃப்ட் வந்து அங்கங்கேயும் ஆடலை, கரெக்டாக அதோட இடத்துல ப்ளேஸ் ஆகிட்டு. ஸோ இப்போ நம்ம இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வாசரை கரெக்டாக போட்டுருங்க. நம்ம எடுக்கும்போது விழுந்திருக்கும், அதை கரெக்டாக அந்த எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கரெக்டாக போட்டு விட்ருங்க. அதுக்கப்புறம் நம்ம லூப்ரிகண்ட் அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஏன் அப்படின்னா ரொட்டேஷன் ஃபுல்லாகவே கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். நாய்ஸ் இருந்தாலும் அந்தளவுக்கு இது காட்டாது. ஸ்மூத்தான ரொட்டேஷனுக்கு தான் இந்த மாதிரி லூப்ரிகண்ட்லாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம இந்த இடத்துல தான் பால்ட்ரஸ்னு ஒன்று எடுத்தோம் பார்த்தீங்களா, அதை கரெக்டாக அதே இடத்துல ப்ளேஸ் பண்ணிடுங்க. இந்த பால்ட்ரஸ் தான் கரெக்டாக அதோட இடத்துல ப்ளேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலே மோட்ரு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆயிரும். நம்ம அதில் ஒரு ஸ்க்ரூ போட்டோம் பார்த்தீங்களா, அந்த இடத்த கரெக்டாக கனெக்ட் பண்ணி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அதுவாகவே மோட்ரு வந்து ஃபிக்ஸ் ஆயிரும். ஸோ நம்ம அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி கார்பன் ப்ரெஸ் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதையும் மறந்துடக்கூடாது. கரெக்டாக அதை அதோட இடத்துல ப்ளேஸ் பண்ணிடுங்க.
2 ஸ்க்ரூவையும் முடிஞ்ச அளவுக்கு டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் கார்பன் ப்ரெஸ்ஸை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மோட்ரு வந்து ரெடி ஆயிரும். கார்பன் ப்ரெஸ்ஸை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுதுன்னு பார்த்துக்கோங்க. நீங்களும் கரெக்டாக அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது மோட்ரு வந்து ரெடி ஆகிட்டு ரொட்டேஷன்லாம் கரெக்டாக இருக்கா, நாய்ஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு சீரிஸ் லைன் கொடுத்து நாங்கள் செக் பண்ணிக்கிடுவோம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது மோட்டரை வந்து மிக்சியோட நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு 4 ஸ்க்ரூ எடுத்தோம் பார்த்திங்களா, அந்த இடத்த கனெக்ட் பண்ணி கரெக்டாக அந்த மோட்டரை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போட்டு டைட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இது வந்து கம்முன்னு நினச்சிடாதீங்க, அந்த பாட்டிலில் ஆயில் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இந்த சின்ன சின்ன இடத்துகளுக்கு நம்ம இதை ஆயில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் அந்த இடத்துல ஆயில் போட்டு லூப்ரிகேட் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொட்டேஷன் வந்து ஸ்மூத்தாக இருக்கும். அதுக்காக தான் அதை போட்டு வச்சுருக்கோம். ஸோ இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நட்டு போல்ட் எல்லாத்தையும் போட்டோம் அப்படின்னா மிக்சி நமக்கு ரெடி ஆயிரும். இப்போது 1 2 3 சுவிட்சில் நம்ம கரெக்டாக அதோட இடத்துல ப்ளேஸ் பண்ணிடணும். நம்ம எடுக்கும்போது என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறத கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கிடணும். ஓவர்லோடு கண்ட்ரோலு எல்லாத்தையும் கரெக்டாக கொடுத்துட்டோம். நம்ம மிக்சியை வந்து ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா கம்ப்ளைண்ட் நமக்கு ரெடி ஆயிரும். ஸோ இவ்வளோ தான். ஒரு மிக்சியில் நாய்ஸ் எப்படி கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எதுவும் டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மொபைல் சர்வீஸ், ஆம்பிளிஃபையர் சர்வீஸ், ஹோம் அப்ளையன்ஸ் எல்லாம் கற்றுக்கிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோவும் பாருங்கள். நம்ம சேனலில் அதுக்கும் தனித்தனியான ப்ளேலிஸ்ட்டே கொடுத்துருக்குறேன். நீங்கள் ஒவ்வொரு ப்ளேலிஸ்ட்டே செக் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு ஐடியா வரும். கண்டிப்பாக சர்வீஸை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கிடுவீங்க. நான் அடுத்து வர சர்வீஸில் ஒவ்வொன்றா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி விடுதேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மிக்சியை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு கஸ்டமர்கிட்ட கொடுத்துடலாம்.